ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டோஷ்வெல்டோட 200 ஆம்ஸ் மாஸ்ஃபெட் வெல்டிங் மிஷினோட அன்பாக்சிங். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போய் பார்த்தா ஒரு எர்த் கிளாம் அண்ட் வெல்டிங் ஹோல்டர் வித் 1.5 மீட்டர் கேபிளோட கொடுத்துருக்காங்க. மெஷினில் பார்த்தா ஒரு ஆம்ஸ் கண்ட்ரோல் ஸ்விட்ச் நோப் கொடுத்துருக்காங்க, 0 to 200 வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி. அண்ட் ஆல்சோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு பவர் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ஓவர் கரண்ட் டிடெக்டிவ் இண்டிகேட்டர் ஒரு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஆஸ் யூஷுவல் எல்லாத்துலேயுமே இருக்கிற மாதிரி ஒரு பவர் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க ஜஸ்ட் நம்ம ஒன்று யூஸ் பண்ணி பார்ப்போம்.